So today's topic loss of exponents. Solid exponent and so exponent base at the power exponent in the index. Moon number. Power x power 5. If in the chena base it. Yes, key the base math the power exponent index. Sir, sometimes it cannot wrong. Coefficient. Coefficient. Coefficient develop. One. Variable basic munadi, other number in the na, one in the channel coefficient solo. Okay, coefficient are now in one now. Sometimes it is 2x whole power 5. Upon a mana sort of base x power 5. The index 2 1 so right are there. Right are base and every select panana in the power edit full life of the base now. Puria up in the power of the bracket is the up in the power render to us. Yes. X is the word, base and no argument. Yes. X argument. A power matron change of Paisa. A coefficient and not one. You monad would make another pair. One. Purida solar day, Jaradam, but a top up is the loss of exponents. Exponents are the formulas, seven formulas in the pair. The seventh of path will form three of one part. Okay, so loss of exponents. First law in the bottom now. A power m into a power n is equal to a power m plus n. So this law is called product law. In as long as product law. You multiply the number one wrong. You go exponential formula, you go exponential formula. This is the exponential formula. You multiply the number simple enough. And the power is enough. Add panilla. If multiplication, addition parno, powers of the parno, addition parno, puya solo there. Multiplication one dichana, addition parno, yopo, other important, yopana, bases equal arno, powers are different arno, powers are different arno, equal arno, and a basis the inner pendipa. Bases equal in the multiply parno, powers on the addition parno. Example parin that. So 2 cube into 2 power 5. Paranga base is equal to yes. So power is different. If you have to multiply the simple base, in the base up the power is what you have to addition. Upon 3 plus 5. Upon 2 to the power of 3 plus 5 is 8. Upon 2 cube into 3 cube. 2 cube into 3 cube. Multiplication is the power of addition. And then the base is equal. So, the formula is the formula. The formula is the formula. Base is different in the power is equal. And the formula is the formula. And the formula is the formula. So, the formula is the formula. So, the formula is the Yapo may have a power m into a power n is equal to a power m plus n. So multiplication was the chana, power so in the panano. Addition. Whatever, yapo. Base is a pretty no. For example, second part there, a power m divided by a power n. Same as ela. And a multiplication is another. Division. Base is equal to the power simpler. Base is equal to the main. Kurida, sir. If you have a pen up on the song, easy enough. Multiplication is another. Of a division can now know. Subtraction. Of a night is when a power m minus n. Yes, division is another. Yes, multiplication is not a division. Division is minus. So, we have to do this. So, we have to do this. So, we have to do quotient law. Division is not a quotient law. So, example says 2 power 3 divided by 2 power 2. 2 power 3 divided by 2.
2 power 2. So division vandhichana power sanna panna ipo number subtraction sanna no appo 2 power 3 minus 2 appo 2 power 3 la 2 vachuna 1 2 power 1 da answer irukku puridha yes sir so next enna paathona car 1 idenna punjicha yes sir idu important ma car idu innu important a power m whole to the power of n இங்க இருக்குது ஒரே எக்ஸ்போனென்ஷியல் தான் ஆனா டிஃபரன்ஸ் என்ன இருக்கு ஆல்ரெடி பேஸ்க்கு ஒரு பவர் இருக்கா அந்த டோட்டல் கண்டிக்குரிய அத இருக்கு பவர் புரியுதா புரியுதா இல்லையா எஸ் சார் இப்போ நம்ம இது பேஸ் சொல்லணும் என்ன சொல்லணும் பேஸ் ஏ பேஸ் வந்து என்ன பவர் எடுத்துட்டோம் பேஸ் என்ன ஆகும் ஏ பவர் m தான் பேஸ் அப்போ புரியுதா எஸ் சார் தரணும் என்ன பண்ணுது இமால் ஃபார்முலா பவர் கே பவர் இது இது என்ன சொல்றோம் பவர் லான் சொல்றோம் ப்ராடக்ட்ல எக்ஸாம்பிள் 2 cube 4 to the power of again 5 so 2 sathu cube iruka thirupi enna iruka 5 power ke power vandiruka appo division enna pannanum formula base panni andha rendu powers enna pannanum multiply pannanum addition subtraction kadiyadhu idha nalla mind la vechikkanum so enna pannanum rendu me multiply pannanum appo enna pannanum 2 to the power of 3 into 5 appo 2 to the power of 2 3 so 3 5 da 15 ஆகும் 2 பவர் 15 புரியுதா மெயினா இந்த மூணு தான் ஞாபகம் இருக்கு மெயினா இந்த மூணு நெக்ஸ்ட் பார்க்கலாம் 4 பவர் இந்த மூணுக்கு ஏதாவது டிவிஷன் இருக்கா மெயினா கண்டிஷன் இருக்கா இல்ல சார் கிளியரா சோ மல்டிப்ளிகேஷன் வந்தா பவர் சப்ட்ராக்ஷன் பண்ணனும் டிவிஷன் வந்தா சப்ட்ராக்ஷன் பண்ணனும் மெயினா எது ஞாபகம் இருக்கணும் பேஸ் சொன்னது ஈக்குவலா இருக்கணும் இப்போ இதுக்கு அக்னி ஆப்போசிட் பாருங்க a பவர் m into b பவர் m into b பவர் m ஆ சார் சொன்னாரு மல்டிப்ளிகேஷன் வந்தா பவர்ஸ் என்ன பண்ணிரலாம் அடிஷன் பண்ணலாம் பண்ண கூடாது ஏனா இங்க பவர்ஸ் பேசஸ் என்ன ஆயிடுச்சு புரியுதா சொல்றது இப்படி இருந்துச்சா என்ன பண்ணலாம் அண்ணா டைரக்டா பவர் சேமா இருக்கா இல்லையா பேசஸ் டிஃபரண்ட் ஆயிடுச்சு பவர்ஸ் என்ன ஆகும் இங்க வந்து பேசஸ் ஈக்குவலா இருக்கு பவர்ஸ் டிஃபரண்ட் ஆயிருக்கு ஓகேவா நான் வச்சுக்கலாம் ஈஸியா நம்ம பேசஸ் தான் பாருங்க மெயினா சோ இப்படி இருந்துச்சு நான் இப்ப என்ன சார் பண்ணனா இந்த பவர் ரெண்டா இருக்கு இல்லையா ஒரே டர்முக்கு எழுதலாம் ஒரே டர்முக்கு எழுதலாம் எப்படி எழுதலாம்னா இப்ப இங்க என்ன இருக்கீங்க இன்டு தானா அப்ப ஏ இன்டு பி ஏ இன்டு பி சந்திமன் ஏ பி தானே சோ ஏ பி ஹோல் டு தி பவர் ஆஃப் ஒரே எம்மா எழுதலாம் பாருங்க two cube into three cube two cube into three cube இங்க பாக்கற डायरेक्टली கண்ண மூடிட்டு ஏதோ பண்ண கூடாது பாக்கணும் பேसेस எப்படி இருக்கு டிஃபரண்டா பவர்ஸ் எப்படி இருக்கு ஈக்குவலா இருக்கு அப்ப என்ன பண்ணலாம் ஒரே பவர் வந்து மாதிரி எடுத்துலாமா ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்கொயர் ரூட் பண்ணிருக்கோம் ஒரு ஸ்கொயர் ரூட் பண்ணிட்டு நமக்கு எதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 5 2 வரலனா 2 2 2 ஆர் 4 ஓகேவா 2 5 is 10, 2 is 6 is again 2 1s are, 2 2s are, 2 8s are, 2 64s, 2 32s, 2 16s, 2 4s, 2 8s, 2 4s, 2 2s, இப்பு எல்லாமா, அப்பு என்ன நாம் முக்ஸ்பாயிருக்கு அல்லையமே set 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 up பண்ணுமா, so 2 1s, இது set up, so பார்லாம் அப்ப என்ன பண்ணு இதெல்லாம் 2 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் எல்லாம் லாஸ்ட் என்ன பண்ணோம் 2 into 2 into 2 வந்து பண்ணி எல்லாத்துக்கும் ஒரே பவர் எழுதுறோமே இல்லையா அது இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்றாங்க புரியுதா ஞாபகம் வச்சுக்கங்க
சரி அப்ப 2³ அப்ப என்ன பண்ணோம் இந்த ரெண்டுமே மல்டிப்ளை பண்ணி ஒரே பவரா போடலாமா அப்ப 2 × 3 ஹோல் டு தி பவர் ஆஃப் 3 அப்ப 2 3 எவ்வளவு 6³ அப்ப 6³ என்ன எவ்வளவு 216 216 ஆகும் பண்ணாம இல்லையா புரிஞ்சிருந்தா இந்த ஃபார்முல எப்படி யூஸ் பண்ணன்ட்டு சேம் அதே மாதிரி தான் 5th one வந்து டிவிஷன் a பவர் m டிவைடட் பை b பவர் m a பவர் m டிவைடட் பை b பவர் m இப்படி இருந்துச்சுنا டிவிஷன் இருந்துச்சுனா என்ன ஆகும் சேம் அதே தான் நமக்கு பேसेस டிஃபரண்டா வந்துச்சானே நம்ம இதெல்லாம் பார்க்கவே கூடாது அடிஷன் பண்ணமா சப்ட்ராக்ஷன் தேவையே இல்ல பேसेस டிஃபரண்டா வந்துச்சானே அத கிரியேட் பண்ணு எப்படி a by b ஹோல் டு தி பவர் ஆஃப் ஒரே m ஆ எழுது ஒரே பவர் எழுதுறோம் ஆ அப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் 2² / 4³ பவர் ஈக்குவல் டு அப்படி இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண முடியும் அப்ப என்ன பண்ணலாம் 2/4 ஒரே ஸ்கொயர் எழுதலாமா 2/4 ஒரே ஸ்கொயர் அப்ப என்ன ஆகும் 2 × 1 = 2 ஹோல் ஸ்கொயர் அது இன்னும் சிம்பிளிஃபை பண்ணா பண்ணலாம் நம்ம ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சிட்டா போதும் இப்போதைக்கு ப்ராப்ளம் சால்வ் நான் சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு சரியா சோ நம்ம ஃபார்முலா புரிஞ்சிச்சா இந்த ரெண்டு ஃபார்முலாவுக்கு இந்த ரெண்டு ஃபார்முலா டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா இங்க பேसेस வந்து ஈக்குவலா இருந்துச்சுனா பவர்ஸ் அடிஷன் பண்ணிடுறோம் பேसेस அதே மாதிரி இருந்துச்சுனா பவர்ஸ் வந்து சப்ட்ராக்ட் பண்ண டிவிஷன்ல இங்க பேसेस டிஃபரன்ஸ் இருந்துச்சுனா அந்த பவர் ஒரே பவரா இருக்கும் சரியா அதான் மெயின் நெக்ஸ்ட் 6th one என்னன்னு பார்த்தோம்னா சம்டைம்ஸ் நமக்கு வந்து பவர்ஸ் மைனஸா கொடுத்துட்டாங்க நெகட்டிவ் டம்மா கொடுத்தா என்ன பண்ணும் ஃபார் எக்ஸாம்பிள் a பவர் மைனஸ் m இது வரைக்கும் எங்கால நான் வந்து பவர்ஸ் மைனஸ் வச்சிருக்கனா இல்ல அம்மாவா இல்லையா சப்போஸ் சம்டைம்ஸ் நமக்கு எப்போது பவர் வந்து மைனஸ்ல வந்துச்சுன்னா அப்ப நாங்க என்ன மாத்திக்கலாம்னா 1/a·m இந்த மைனஸ் எடுக்கணும்னா இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணனும் என்ன எதுனா இப்ப இத 1/a·m னா எடுக்கலாம் 1/a·m புரியதா இது இதோ பார்க்கணும் சோ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் 2 − 3 இருக்கு நினைக்கலாம் 2 − 3 இருந்துச்சுன்னா சோ மீனிங் என்னன்னா 2 − 3 இல்லாம −2 / 3 இருந்துச்சுனா மீனிங் என்ன −2 × −2 × −2 பண்ணலாம் அம்மா இல்லையா ஆனா இப்படி இருக்கு எதுக்கு மைனஸ் வைக்கிறது நம்ம அம்மா இல்லையா அப்படி இருக்கிற பவர்ல எப்பவுமே மைனஸ் வரும் அதனால என்ன பண்ண முடியும் இதெல்லாம் எழுதலாம் 1/2³ எழுதலாம் பிளஸ் அப்ப 2³ என்ன ஆகும் 1/2³ என்ன 1/8 ஆன்சர் அதுக்கு அப்ப இந்த ஃபார்முலா a பவர் மைனஸ் m னா 1/a·m லாஸ்ட் ஒன் 7th ஒன் வந்து a பவர் 0 பவர்ல 0 வந்துச்சனாவே பேஸ் என்னவாது இருக்கட்டும் அது 10 ஆ இருக்கட்டும் 100 ஆ இருக்கட்டும் 1 லாக் ஆ என்னவாது இருக்கட்டும் எப்பவுமே ஒரு பவர் வந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் மேல பவர் 0 வந்துச்சுன்னா அதோட வேல்யூ வந்து 1 அதோட வேல்யூ என்னவாகும் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சோ 2 பவர் 0 1 x பவர் 0 1 10 lakh பவர் 0 வந்துச்சுன்னா கூட 1 மொத்தம் பேசிக் மேல பவர் 0 இருந்துச்சுன்னா அது நம்ம என்ன இருக்கும் ஆன்சர் மட்டும் என்ன எழுதணும் 1 தான் சோ தீஸ் ஆர் தி 7 ஃபார்முலாஸ் இன் லாஸ் ஆஃப் எக்ஸ்போனன்ட்ஸ் புரிஞ்சுச்சா இல்லையா எஸ் a பவர் m into a பவர் n is equal to a பவர் m plus n a பவர் m divided by a பவர் n is equal to a பவர் m minus n a பவர் n whole பவர் n is equal to a பவர் m into n a பவர் m into b பவர் m is equal to ab whole to the power of m a பவர் m divided by b பவர் m is equal to a by b whole to the power of m a பவர் minus m is equal to 1/a·m a பவர் 0 is equal to 1 so this is the loss of exponents புரிஞ்சுச்சா Subscribe for new videos.